டீ பிரேக்ல இருக்கீங்களா? ஒரு டீயை குடிச்சிக்கிட்டே இந்த இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனை கேளுங்க. ஹாய் காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்னைக்கு டே 4 ஆஃப் டீ டைம் டிப். என்ன பார்த்துடலாமா? ஹெச்ஆர் சொல்கிற வி வில் கெட் பேக் டு யூ, அவ்வளோதாங்க. இதை கேட்ட உடனே கேண்டிடேட்ஸ்க்கு ஃபுல் அப்செட் ஆகிடும். ஆனால் ஹெச்ஆரோட வியூவில் இதுக்கு வேறு மீனிங் இருக்குது. இன்டர்வியூக்கு அப்புறம் மேனேஜரோட ஃபீட்பேக் வர டிலேவாக இருக்கலாம், இல்லை லிஸ்ட்டு ஃபைனலாக ரெடி ஆகாமல் இருக்கலாம். அப்படியோ இல்லைனா இன்னும் சில கேண்டிடேட்ஸ் இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணுறவங்களா இருக்கலாம். அப்படி இல்லைனா சேலரி இல்லை ரோலில் கொஞ்சம் கிளாரிட்டி தேவையாக இருக்கலாம். இதெல்லாம் ஒரு ரீசனாக இருக்கும். ஸோ எல்லா டைமும் வி வில் கெட் பேக் டு யூ அப்படின்றதுக்கான அர்த்தம் ரிஜெக்ஷன் கிடையாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஃபைனல் அப்டேட் வரும்னு தான் மீனிங். என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குல்ல. யாரெல்லாம் இந்த சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட we will get back to you. Bye.